ஹலோ ஹாய் வணக்கங்க. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னா, இது வந்து கஷாயம். என்ன கஷாயம்னா, மிளகு, இஞ்சி, தேன் கலந்த கஷாயம். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம சளி அதிகமாக இருக்குது அப்படின்னா, இந்த கஷாயத்தை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா, சளியோட அளவு கண்டிப்பாக குறையுதுங்க. நான் வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு சளி அதிகமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி மேம் சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி இது செஞ்சேன். ஒரு டம்ளர் தண்ணியை வந்து அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு வற்ற விடணும். வற்ற விட்டு அதில் 10 மிளகு ரொம்ப போட்டிங்கன்னா உரைக்கும். இருந்தாலும் அந்த காரம் இருந்தால் தான் அந்த சளியை வெளியே கொண்டு வரும். அதனால் அதிக உரப்பு இல்லாமல் ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன பீஸ் துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு அதை அந்த தண்ணியிலே கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளராக வற்றி வந்ததுக்கு பிறகு அதில் தேவையான தேனை கலந்துக்கோங்க. தேன் வந்து பொதுவாகவே சளியை சரி பண்ணும். தேனை கலந்து குடிச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக சளி வந்து குறையுதுங்க. ட்ரை பண்ணுங்கள்.